அனைவருக்கும் வணக்கம். ஸ்டோரேஜ் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காயை வாங்கிட்டு வந்ததும் நல்லா கழுவிடுங்க. கழுவினதுக்கப்புறமா இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி வைங்க. நறுக்குனதுக்கப்புறம் கழுக தேவையில்லை, அப்படியே எடுத்து சமைக்கலாம். எப்போவுமே காய்கறியை நறுக்குனதுக்கப்புறம் கழுகாதீங்க, சத்தெல்லாம் தண்ணியிலே போயிடும். லெமனு ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லெமனையும் நியூஸ் பேப்பரில் சுற்றி வச்சிங்கன்னா 1 மந்த் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஜூஸும் நல்லா வரும். மல்லிப்பூ வாங்கிட்டு அப்படி டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 2-3 நாள்லேயே பூவோட கலரும் மாறிடும், வாசனையும் மாறிடும். இந்த மாதிரி ஈரமான காட்டன் துணியில் நல்லா ஈரத்தை புழிஞ்சு எடுத்துட்டு சுற்றி வச்சிங்கன்னா 15லேருந்து 20 நாள் வரைக்கும் கூட சூப்பராக இருக்கும். மல்லிப்பூ ரோஸ் நாங்கள் உடனே யூஸ் பண்ணிட்டோம். அந்த மாதிரி 2 நாளில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் துணி போடாமல் வச்சுக்கலாம். மல்லிப்பூ மொட்டை வாங்கி வச்சிங்கன்னா 1 மாதம் வரைக்கும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வாசனையும் மாறாது, கலரும் மாறாது. முல்லைப்பூ வச்சுருக்கேன். முல்லைப்பூ ஒரு 10 டேஸ் கழித்து எடுத்து பார்த்தோன்னா எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வைக்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். தேங்க்யூ.